நாம் வாழ்க்கையில் பொருள், பதவி, புகழ் போன்றவற்றை கேட்டுக்கொண்டே இருந்தால் அது எப்போதும் குறையாத பசியைப் போல. ஆனால் முருகனின் அருளை மட்டும் கேட்கிறோம் என்றால் அதோடு சேர்ந்து நமக்கு தேவையான அனைத்தும் தானாக வந்து சேரும். அதுதான் கந்த சஷ்டி விரதத்தின் மறைந்த ஆன்மீக ரகசியம். கந்த சஷ்டி கலச பூஜை ஒன்று. மண், செம்பு, பித்தளை அல்லது வெள்ளி கலசம் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் முப்பரி நூல் கட்ட வேண்டும். இது உடம்பில் ஓடும் 3 நாடிகளை குறிக்கும். மேலே சிவப்பு துணி போர்த்த வேண்டும். இது உடம்பை குறிக்கும். 2. கலசத்துக்குள் வைக்க வேண்டிய பொருள்கள் தர்ப்ப புல்லாலான கூர்ச்சம், 2 வெட்டிவேர், ஜாதிக்காய், கிராம்பு, ஏலக்காய், ஆதிபத்ரி, பச்சை கற்பூரம் இவை அனைத்தும் தூய்மையுடன் சேர்க்க வேண்டும். சேர்க்கும் போதும் ஓம் சரவண பவாய நமஹா என சொல்ல வேண்டும். 3வது சுத்தமான நீர் எடுத்துக்கொண்டு கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என சொல்லி கலசத்தில் ஊற்ற வேண்டும். 4வது மாந்தளை துளசி போன்ற பச்சை இலை சேர்க்க வேண்டும். இது இயற்கையை, உயிர் ஆற்றலை குறிக்கும். 5 நல்ல தேங்காயை மஞ்சள் தடவி வைக்க வேண்டும். ஓம் நம சிவாய எனச் சொல்லி சிவபெருமானை நினைக்க வேண்டும். காப்பு, கங்கணம் கட்டுதல் மஞ்சள் தடவிய முப்பரி நூலை கையில் கட்டி கொள்ள வேண்டும். பூஜை தொடங்கும் முறை 1. மஞ்சள் பிள்ளையாரை செய்து முதலில் பூஜை செய்ய வேண்டும். 2வது சங்கல்பம், கையில அக்ஷதை வைத்து இந்த கந்த சஷ்டி விரதம் மூலம் முருகனுடைய அருளை பெறுவோம் என உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். முருகனை அழைத்தல் தர்ப்ப கட்டை கலசத்தின் மேல் வைத்து ஓம் சரவண பவாய நமஹா என 51, 108 அல்லது 1008 தடவை சொல்லி முருகன் கலசத்தில் எழுந்தருள வேண்டி தியானம் செய்ய வேண்டும். முத்தை தரு பத்தி திருநகை நாதவிந்து கலாநிதி நமோ நம தீப மங்கள ஜோதி நமோ நம போன்ற திருப்புகழ்களை பாடி முருகனுக்கு பூவையும் அர்ச்சனையையும் செய்ய வேண்டும். அடுத்து சாம்பிராணி, தீபம், கற்பூரம் காட்டி பழம், வெத்தலை, பாக்கு போன்றவற்றை நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இதை 6 தடவை செய்து முருகா நீ சாப்பிடு, உலகம் பசியாரட்டும் என மனதில் சொல்ல வேண்டும். இந்த கலச பூஜை வெறும் வழிபாடு அல்ல, முருகனின் அருள் ஆற்றலை நம்முள் தங்க வைக்கும் முறை. முருகனின் அருள் நம்முள் வந்துவிட்டால் நமக்காக கேட்காமலேயே எல்லா நன்மையும் நம்மை தேடி வரும். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.